உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய 1400 mm ல இருக்கக்கூடிய சீலிங் ஃபேன் மாடல்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்குன்றத பார்க்கலாம். நார்மலா உங்களுடைய ரூம் ரொம்ப பெருசா இருக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் 10x10 அப்படின்ற மாதிரி ரூம் சைஸா இருந்தா 1200 mm அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டாண்டர்ட் சீலிங் ஃபேன்ஸை நம்ம யூஸ் பண்ணலாம். இல்லங்க உங்களுடைய ரூம் சைஸ் பாத்தீங்க அப்படின்னா 15x15, 12x15 இல்ல 12x10 இந்த மாதிரி கொஞ்சம் ரூம் சைஸ் பெருசாகும் பொழுது உங்களுக்கு வைடா கவரேஜ் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா 1400 mm இருக்கக்கூடிய சீலிங் ஃபேன்ஸ் ஷோரா நீங்க யூஸ் பண்ணலாம். இதன் மூலமா பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வைட் கவரேஜ் கிடைக்கும். நம்ம வாங்கும் போதே ஃபர்ஸ்ட் மேஜரா லோ நாய்ஸ் ஆபரேட் ஆகிற மாதிரியான சீலிங் ஃபேனா சூஸ் பண்ணணுங்க. ரெப்யூட்டட் பிராண்டா இருக்க மாதிரி சூஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஆட்டோம்பேக், விகார்ட், பஜாஜ் மாதிரியான ரெப்யூட்டட் பிராண்ட் லாங் டேஸா பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல இருக்காங்க அப்படின்னா அவங்கள நம்ம சூஸ் பண்ணலாம். சோ அவங்களுடைய மேஜர் விஷயம் என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா வைடான சர்வீஸ் சென்டர் இருக்கும், நல்ல ஒரு குவாலிடைஸ்டான ப்ராடக்ட்டை பில்ட் பண்ணி அதை ஸ்ட்ரக்சரபிள் பண்ணி சேல் பண்ணுவாங்க. சோ அதனால நம்மளுக்கு அந்த ப்ராடக்ட்டோட வர்த்னஸ் ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி வரக்கூடிய 1400 mm எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 280 cm ல கூட ஏர் டெலிவரி கொடுக்குறாங்க. சில BLDC மாதிரியான ஆபரேட்டட் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ரிமோட் ஆப்ஷனுமே கொடுக்குறாங்க. இதுலயே ஸ்லீப் ஆப்ஷன், பூஸ்டர்க்கான மோட் ஆப்ஷன், LED லைட் செட்டப் ஓடும் நம்மளுக்கு நிறைய ஃபேன்ஸ் எல்லாமே வருதுங்க. இதுவும் நம்மளுக்கு ஒன் ஆஃப் தி பெஸ்ட் ப்ராடக்ட் அப்படினே சொல்லலாம். பெரும்பாலும் இப்ப வரக்கூடிய BLDC டெக்னாலஜி இருக்கக்கூடிய ஃபேன் மாடல்ஸ் எல்லாமே உங்களுக்கு BE அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டார் ரேட்டட்ல கொடுக்குறாங்க. இதுல 3 ஸ்டார்ல இருந்து 5 ஸ்டார் வரைக்கும் நம்ம ஃபேன்ஸ்லயுமே சூஸ் பண்ணும் பொழுது அதிகப்படியான எலக்ட்ரிசிட்டியை சேவ் பண்ண முடியும். இன்வெர்டர்லயும் இந்த மாதிரியான ஃபேன்ஸ் எல்லாமே ரன் ஆகிறதுனால உங்களுக்கு நார்மல் ஃபேன் கம்பேர் பண்ணும்போது இன்வெர்டர்ல போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஸ்லோ ஆயிடும். எலக்ட்ரிசிட்டி போன உடனே இன்வெர்டர்ல கனெக்ட் ஆகும் பொழுது. ஆனா இந்த மாதிரி BLDCல இருக்கக்கூடிய டெக்னாலஜி பவர் இருக்கும்போது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு எஃபிஷியன்சி, எந்த அளவுக்கு ஃபேன் ரொட்டேட் ஆச்சோ அதே மாதிரி தான் இன்வெர்டர்லயுமே ரொட்டேட் ஆகும். இது ஒரு மேஜர் ஆடட் அட்வான்டேஜ் அப்படினே சொல்லலாம். அண்டர்லைட் ஏதாவது கொடுத்தாங்கன்னா மோர் தென் 3 வாட்ஸ்க்கு மேல இருக்க மாதிரி பாத்துக்கோங்க. சில ஃபேன்ஸ் பாத்தீங்கன்னா அவங்களோட டெடிகேட்டட் அப்ளிகேஷன்ஸ் மூலமாவும் நம்மளால இதை அக்சஸ் பண்ற மாதிரியான ஆப்ஷன்ஸ் நம்மளுக்கு ஃபேன்ஸ் எல்லாமே வரதாங்க செய்யுது. ஃபார் எக்ஸாம்பிள் 24 இன்ச் ஃபேன், அதாவது 600 mm ஃபேன் பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரூம் சைஸ், அதாவது கிச்சன் மாதிரியான இடங்கள்ல அரௌண்ட் 30 ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்கு அப்படின்னா தாராளமா நீங்க யூஸ் பண்ணலாம். அதுவே 30 ல இருந்து 65 ஸ்கொயர் ஃபீட் இருக்கு அப்படின்னா 900 mm ஃபேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 36 இன்ச்ல இருக்கக்கூடிய ஃபேன்ஸ் நீங்க யூஸ் பண்ணலாம். அதுவே உங்களுடைய ரூம் ஸ்டாண்டர்ட் ஃபேன் சைஸ் ரூம், அதாவது 65 ல இருந்து 120 ஸ்கொயர் ஃபீட் குள்ள இருக்கு அப்படின்ற பட்சத்துல 48 இன்ச்சா இருக்கக்கூடிய 1200 mm ஃபேன், இந்த சீலிங் ஃபேன் தான் நம்ம காமனா எல்லாரும் யூஸ் பண்றோம். இத போடலாம். இல்ல உங்க ரூம் இன்னும் கொஞ்சம் சைஸ் பெருசா இருக்கு, அதாவது 120 ல இருந்து 225 ஸ்கொயர் ஃபீட் இருக்கு அப்படின்ற பட்சத்துல லார்ஜ் ரூமுக்கு 56 இன்ச், அதாவது 1400 mm ல இருக்கக்கூடிய சீலிங் ஃபேன் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, இந்த மாடலை நீங்க யூஸ் பண்ணலாம். 5 ஸ்டார் ரேட்டட் ஃபேனா இருக்கிறதுனால உங்களுக்கு அரௌண்ட் 45 வாட்ஸ் BLDC ஃபேனா இருந்ததுனா தான் உங்களுக்கு கவர் ஆகும். அப்ப பெருமளவுல பெரிய ஃபேனா இருந்தாலுமே பவர் நம்மளுக்கு கம்மியா தான் எடுக்கும் அப்படிங்கறத இது மூலமா ஈஸியா கன்க்ளூட் பண்ணிடலாம். ஒரு சில ஃபேன்ல 3 இயர் வாரண்டி, ஒரு சில ஃபேன்ல 2 இயர்க்கான வாரண்டி இந்த மாதிரி கொடுப்பாங்க. சோ எது உங்களுக்கு ஆப்டா இருக்கும், உங்க பட்ஜெட்டுக்கு எது ஃபிக்ஸபிளா இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தாராளமா நீங்க சூஸ் பண்ணலாம். இப்போ நான் சொல்லி இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்டா இருக்கக்கூடிய 1400 mm இருக்கக்கூடிய சீலிங் ஃபேன் மாடல் என்ன இருக்குன்றத ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல மாயா சீலிங் ஃபேன் பத்தி பார்க்க போறோம். பவுடர் கோட்டட் 1400 mm சீலிங் ஃபேன் மாடலா கொண்டு வந்திருக்காங்க. எக்கானமி டிசைன் 290 RPM ஃபேன் ஸ்பீடோட வருதுங்க. கம்ஸ் வித் 8 kg ஆஃப் வெயிட் அண்ட் 75 வாட்ஸ்க்கான பவர் கன்சப்ஷனும் கொடுத்திருக்காங்க. ஷாக்கல் அசம்பிளி பிளேட் செட் ஃபேன் மாடலுங்க இது. பிளிப்கார்ட்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1681 ரூபீஸ்க்கு 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல உஷா சீலிங் ஃபேன் பத்தி பார்க்க போறோம். ஹை லிஃப்ட் ஆங்கிள் பிளேட் ஃபார் வைட் ஏர் ஸ்ப்ரெட்டோட வருது. சுப்பீரியர் ஹை பெர்மபிலிட்டி கிரேட் எலக்ட்ரிக்கல் ஃபேன் மாடல் அண்ட் ஸ்டீல யூஸ் பண்ணிருக்காங்க. கம்ஸ் வித் 5 ஸ்பீட் செட்டிங் அண்ட் இன்டோர் யூசேஜ் பண்ணிக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. பவுடர் கோட்டட் வித் ஓவரால் 4 kg ஆஃப் வெயிட் வருங்க. பிளிப்கார்ட்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2279 ரூபீஸ்க்கு 9.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 5 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு.
6th பிளேஸ்ல Crompton ceiling fan பத்தி பார்க்க போறோம். indoor use only wattage 54 watts fan மாடலுங்க இது. glossy finish copper motor fan மாடலாவா வருதுங்க இது. 300 rpm motor speed and economy design ஆவும் வருது. 8560 CFM and 2 year கான warranty and fans கொடுக்கறாங்க. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2364 rupeesக்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் மேல ஸ்கோர் ரேட்டிங்ஸ் and verify ratings கிடையாது. 5th பிளேஸ்ல Havells ceiling fan பத்தி பார்க்க போறோம். 1400 mm கான air delivery உங்களுக்கு up to 260 cm வரைக்கும் வருது. running at high speed of up to 300 rpm வரைக்கும் உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. designed with a painted finish on the blades ஓட வருது. 3 blade fan delivery and cools down room quickly. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2685 rupeesக்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 114 verify ratings இருக்கு. 4th பிளேஸ்ல பாரா சீலிங் ஃபேன் பத்தி பார்க்க போறோம். 1400 mm கான BLDC ஃபேன் with 2 year கான வாரண்டியோட வருது. 270 rpm மோட்டார் ஸ்பீட் கொடுத்திருக்காங்க. டை காஸ்ட் அலுமினியம் இருக்கு. சூட்டபிள் ஃபார் ஹோம் ஆபீஸ் அண்ட் 270 CFM ஏர் ஃப்ளோ இருக்குங்க. 5 ஸ்பீட் செட்டிங் அண்ட் மெட்டாலிக் டிசைன் லுக் கூட வருது. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 4490 rupeesக்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் மேல ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபை ரேட்டிங்ஸ் கிடையாது. 3rd பிளேஸ்ல Superfan ceiling fan பத்தி பார்க்க போறோம். 5 year கான வாரண்டி BLDC மோட்டார் வித் ரிமோட்டோட வருதுங்க. 270 rpm மோட்டார் ஸ்பீட் அண்ட் டை காஸ்ட் அலுமினியம் ஓட தராங்க. டெக்கரேட்டிவ் டிசைன் அண்ட் 5 star ரேட்டட் 40 watts கான கன்சப்ஷனோட வருது. டிராப் சேஃப் ரிமோட் ஹை ஸ்பீட் மோர் ஏர் டெலிவரியோட வருது. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 4990 rupeesக்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 698 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல Oceco and ceiling fan பத்தி பார்க்க போறோம். 5 speed and 1400 mm ceiling fan மாடல் 34 watts கான பவர் கன்சப்ஷன் 280 watts கான அதாவது rpm கான fan speed மோட்டார் கொடுத்திருக்காங்க. டர்போ மோட் LED லைட் ஆன் அண்ட் ஆஃப் ஆப்ஷன் சேவ் அப் டு 1500 in a year சொல்லிருக்காங்க. 2 year கான வாரண்டியும் வருது. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 6032 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 11 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல Hans ceiling fan பத்தி பார்க்க போறோம். காப்பர் 50 watts கான DC மோட்டார் அண்ட் வுடன் ஃபினிஷிங் ஓட வருதுங்க. 5 பிளாஸ்டிக் ABS blade with 2 year கான வாரண்டி தராங்க. ரிமோட் கண்ட்ரோல் அண்ட் 300 watts கான மோட்டார் ஸ்பீடும் 24 watts கான LED லைட் அண்ட் ஹை குவாலிட்டி வைண்டட் ரோட்டரி மோட்டார் கொடுத்திருக்காங்க. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 7736 rupeesக்கு செல் பண்றாங்க. 9.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 7 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த சீலிங் ஃபேன்ஸ் எல்லாத்தையும் Flipkart and Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன்ல அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படினா ஆப் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் ரிவ்யூஸ் signing off. Bye bye. See you. Have a nice day.